Hi viewers, welcome to my YouTube channel. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா என்னோடய ட்ராவல் லாக் பற்றி நான் பேச போகிறேன். லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறையா பிளேஸு நிறைய இந்த ஹிடன் ஸ்பாட்டெல்லாம் வந்து நான் ஏகப்பட்டது நான் விசிட் பண்ணியிருக்கேன். ஊட்டிலையும் நிறையா ட்ரெக்கிங்கு ஸ்பாட்டெல்லாம் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் வந்து யூடியூப் சேனல் போட்டதில்லை, இன்ஸ்டால் மட்டும்தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாளாக நான் எடுத்தது கிடையாது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ போட ஆரம்பிப்பேன். அப்போது நீங்கள் ஊட்டி வரும்போது உங்களுக்கு அந்த பிளேஸ் எல்லாம் போய் பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நீங்கள் இந்த சைட் சீன் எல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் போய் அந்த டிஃப்ரெண்ட் பிளேசஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வந்து நான் போன பிளேஸ்க்கெல்லாம் திருப்பி நான் போடுறேன், ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள்.